Hare Krishna. Hare Krishna devotees, pranam to you all. நம்ம இன்னைக்கு சாப்டர் 9 பார்க்க போறோம். ராஜ வித்யா ராஜகுக்ய யோகம் அப்படின்றது தான் இன்னைக்கான டாபிக். மிகவும் ரகசிய அறிவு, மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் பகவான் நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா அவங்கள பத்தின ஆப்புலன்சஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வரும். யோக ஐஸ்வர்யம், இந்த டாபிக்ல நம்ம நிறைய பேசுவோம். என்ன அப்படின்றத நம்ம சாப்டர் பார்க்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவிச்சுக்கலாம். ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் தததி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்தூபயேவ ச பதிதானாம் பாவனேभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம 9th சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 8 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். நேத்திக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா அர்ஜுனனின் 8 கேள்விகள். அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட 8 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் பகவான் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னென்ன கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மம்னா என்ன, ஆத்மானா என்ன, தெய்வா, பூதா, யக்ஞா எங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பிரகிருத்தினா என்ன அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் மரண காலத்தில் பகவான் கிருஷ்ணர் நினைவில் கொள்வது எப்படி அப்படின்ற மாதிரி 8 கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அது எல்லாத்துக்கும் பகவான் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருந்தாங்க. இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அது எப்படின்றது, அது வந்து பை மீன்ஸ் ஆஃப் பிராக்டிஸ். நித்தியமா பகவானே நினைக்கதான் நம்மளுக்கு அது அதாவது பகவானோட நினைவு இறக்கும் தருவாயில் வரும் அப்படின்றது. ஏன் அந்த மாதிரி நம்ம வந்து நினைக்கணும் அப்படின்னா, நம்ம என்ன எண்ணத்தோட இறக்குறோமோ அதுதான் அடுத்த பிறவிக்கான மூலதனம். நம்மளோட ஆழ்ந்த ஆசை, ஆழ்ந்த சிந்தனையில என்ன இருக்கோ அதுதான் இருக்கும் தருவாயில் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அப்போ நம்ம ரொம்ப அதிகமா ஒரு ஆசைப்பட்டோ ஏதோ ஒன்று ஆழ்ந்து சிந்திச்சுட்டு இருந்தோம்னா அதுதான் நம்மளுக்கு அடுத்த பிறவிக்கான மூலதனம், டிசையர். அப்ப அதை நம்ம பகவானா வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பகவானையே அடைஞ்சிடலாம் அப்படின்றதுதான். அந்த தாத்பரியத்துல இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை நினைவு கொள்வதில் முக்கியம். அதுக்கப்புறம் யோகமிஸ்ரான்றது டிவோஷனல் சர்வீஸ் மிக்ஸ்டு வித் யோகா அப்படின்றத பார்த்தோம். அது வந்து யோகா தான் 3 வகை இருக்கு. கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா. அதுல டிவோஷனல் சர்வீஸ் மிக்ஸ் ஆகும்போது அது வந்து யோகமிஸ்ரா பக்தினும் போது டிவோஷனல் சர்வீஸ், கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது. அப்ப பக்தியின் மூலியமா, பக்தி யோகத்தின் மூலியமா நம்ம கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல், பியூர் டிவோஷனல் சர்வீஸ் மூலியமா தான் நம்மளால பகவானை நினைவுல கொள்ள முடியும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு என்னது, துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். ரொம்ப மிசரிஸ் நிறைஞ்சதுதான் இந்த மெட்டீரியல் நேச்சர். ஏன்னா இதுல வந்து 4 ப்ராப்ளம் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு, எல்லாருக்குமே, எல்லா லிவிங் என்டிட்டிக்குமே. ஒருத்தவங்க இதுல இருந்து விதிவிலக்கு கிடையாது, யாரு இதுல இருந்து தனிப்பட்டெல்லாம் இருக்கவே முடியாது. லிவிங் என்டிட்டினாலே 4 ப்ராப்ளம் இருக்கு, பர்த், டெத், டிசீஸ், ஓல்டேஜ். அதே மாதிரி 4 ப்ராப்ளம் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4 குறைகள் என்னென்ன பார்த்தோம்னா இல்யூஷன், அதுக்கப்புறம் இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், அதுக்கப்புறம் சீட்டிங் ப்ரொஃபன்சி, மிஸ்டேக்ஸ். இந்த 4மே இருக்கும். அப்ப இதெல்லாம் கலந்து அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு கால நிர்ணயமும் இருக்கு இல்லைங்களா. அப்ப முக்குணங்களோட கட்டுப்பாட்டுல நம்ம இருக்கிறோம். அப்ப இவ்வளவும் இருக்கிற இடம் எப்படி இருக்கும், துக்காலயம். மெட்டீரியல் வேர்ல்டு வந்து ரொம்பவே என்னது, மிசரிஸ் நிறைஞ்ச இடம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது எதுவுமே எங்க இருக்காது, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்காது. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கும், இப்ப சொன்ன 4 ப்ராப்ளம் இருக்காது, 4 குறைபாடுகள் இருக்காது, அங்க கால அளவு கிடையாது,
ஒளி பிரகாசம் பகவான் கிட்ட இருந்தே வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாமே சந்தோஷம். எப்பயுமே நம்மளுக்கு இந்த பர்த், டெத், டிசீஸ், ஓல்டேஜ் இல்லைனாலே என்னது சந்தோஷம் தான் இல்லைங்களா? அப்ப எல்லாமே நித்தியமான சந்தோஷம், நித்தியமான ப்ரொடெக்ஷன் எல்லாமே நம்மளுக்கு பகவான் கிட்ட இருந்து கிடைக்குது. அதுதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுன்றது. அந்த மாதிரி இடத்துல இருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்பவே உகந்தது. அதுக்குதான் சோல் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவான் அடையணும். அதுதான் தாத்பரியம். பிறவியோட அர்த்தமே அதுதான். ஒரு ஹியூமன் லைஃப் கிடைக்கிறது ரொம்ப அரிதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நிறைய இது நம்ம வந்து பிறவிகள் எடுத்து நிறைய புண்ணிய காரியங்கள் பண்ணதுக்கு அப்புறம் மனித பிறவி கிடைக்கும். அந்த மனித பிறவிலே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பகவானோட நாலேஜ் தெரியறதுன்றது இருக்கிறதுலே உயர்ந்த ஒரு சுக்ருதி. அதை நம்ம என்ன பண்ணிடணும், நிமிஷத்துல உடனே நம்ம அதை வந்து என்னது, இப்போ 1 கோடி ரூபாய் நம்மளுக்கு ஒரு இதுல ஜாக்பாட்ல அடிக்குதுன்னா நம்ம உடனே அதை என்ன பண்ணிடுவோம், நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்படுவோம் இல்லைங்களா? அதை விட சிறந்தது இந்த என்னது டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு செய்யறது. ஏன்னா சோல் அது அந்த தாத்பரியம் செல்ஃப் ரியலைசேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்மளோட நித்தியமான இடம் பகவானோட லோகம் தான். அங்கதான் நம்மளுக்கு எந்த ஒரு தீங்கும் கிடையாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அத லேசா எடுத்துக்காம கெட்டியா புடிச்சுக்கணும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பாக்குறோம்னா பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம், மெட்டீரியல் வேர்ல்டு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, அப்படி அதை பத்தி பார்த்தோம் நம்ம. அதாவது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கோலோகம், வைகுண்டம், அதுக்கப்புறம் பிரம்மஜோதி, அதுல கைலாசமும் இருக்கும்ன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் கீழே வந்து பிரஜா நதி இருக்கும், கார்னா ஓஷன், அதுல வந்து கார்னோதய கஷாய் விஷ்ணு இருப்பாங்க. அவங்களோட உடம்புல இருந்துதான் என்ன வரும், நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வந்து அவங்க மூச்சை வெளியில விடும்போது வரும். 1 2 கிடையாது, அவங்களே ஜெய்சாண்டிக்கா இருப்பாங்க. அவங்க உடம்புல இருந்து அவ்வளோ அப்ப நம்ம உடம்புல வேர்வை துளிகள்லாம் வருது இல்லைங்களா போர்ஸ் வழியா, அந்த மாதிரி அவங்க உடம்புல மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் இந்த கார்னா ஓஷன்ல இருக்கு. அதுல ஒரு யூனிவர்ஸ்ல நம்ம இருக்கோம் அப்படின்றது நம்ம பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா 7 லேயர் இருக்கும். அந்த ஒரு அண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அண்டகடாகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு யூனிவர்ஸோட இது. அதுல வந்து 7 லேயர் இருக்கும். பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, மகா தத்வா அப்படின்றதுலாம் இருக்கும். அது எல்லாத்தையும் அந்த லேயர்ஸ் தான் நம்ம கிராஸ் பண்ணணும். கிராஸ் பாடியும் மெட்டீரியல் இது ஷட்டில் பாடியும் சேர்ந்து இருக்கும் அதுல. அதை வந்து நம்ம கிராஸ் பண்ணணும். எதால அதை நம்ம கிராஸ் பண்ணி போக முடியும், அதை கிராஸ் பண்ணி போனாதான் நம்மளால ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போக முடியும். அதான் அந்த விரஜா நிதியில நீராடி அதுக்கப்புறம் நம்ம வந்து பகவான் லோகத்தை அடைவோம் அப்படின்றதுலாம் தாத்பரியம் இருக்கு. அப்போ அந்த இது அந்த 7 லேயரிங் அந்த கிராஸ் பண்ணணும் அப்படின்னா அது ஒரே ஒரு விஷயத்தால தான் முடியும், ஹரிநாமத்தால மட்டும்தான் முடியும். பகவானோட பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனால தான். டிவோஷனல் சர்வீஸ்ன்றது அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ், அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்பிக்கையோட நம்ம ஸ்திரமா செய்யற டிவோஷனல் சர்வீஸ். அது பகவானோட ஹரிநாமத்தை சொல்றதாலே நம்மளுக்கு கிடைச்சிடும். ரொம்ப மெனக்கிட வேணாம். கிருஷ்ணா கான்சியஸ்ன்றது ரொம்பவே சிம்பிளானது. ஆனா வந்து எப்படின்னா அது இப்போ நல்ல நிலம் இருக்கு, அதுல ஒரு சீடு போட்டோம்னா அது நல்லா விளையும் இல்லைங்களா? அந்த நிலமாதான் நம்மளோட குணங்கள் இருக்கணும். நல்ல குணங்கள், நல்ல செயல்கள் அதெல்லாம் இருந்தது. அதுல நம்ம பக்தின்ற விதையை விதைச்சோம் அப்படின்னா அது நல்லா இது நல்லா வளரும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நம்மளோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸும் பேஸ் வந்து ரொம்ப சாண்ட்ன்றதுதான் நல்ல நல்ல குணங்கள், நல்ல செயல்கள், அதெல்லாம் அதாவது நல்ல செயல்கள் என்ன, பகவானுக்கான செயல்கள். அதுக்கப்புறம் சத்துவகுணத்திலே பியூர் இது அதாவது சுத்த சத்துவகுணம் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா? அந்த மாதிரி இதுல நம்ம வந்து பக்தின்ற விதையை நம்ம விதைச்சு நம்ம வந்து பகவான் லோகத்தை நம்ம அடையிறது அப்படின்றதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தி உச்சநிலை. உண்மையான பக்தியால மட்டும்தான் பகவான் அடைய முடியும், வேற எந்த ஒரு வழியும் கிடையாது. உண்மையான பக்தி அதுதான் பேசிக்கா நம்மளுக்கு தேவை அப்படின்றத நேத்துக்கு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 9ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானம். அதாவது இருக்கிறதுல சிறந்த ஞானம் என்ன அப்படின்னு பார்த்தா பகவத்கீதை தான், அதாவது வேதங்கள் சரிங்களா? அதுதான் வந்து இருக்கலே சிறந்த ஞானம், அதுலயும் பகவத்கீதை. அதுல வந்து அப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னென்ன அப்படின்றத சத்தத்தம் கீர்த்தி எந்தோமாம் அப்படின்ற வார்த்தைகள் மூலியமா நம்மளால பார்க்க முடியும். பிரத்யேக பக்தியின் இனிமை. பக்தின்றது ரொம்ப இனிமையான ப்ராசஸ். நம்மளுக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு நம்ம வந்து சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா? நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம ஹஸ்பண்டா இருக்கட்டும், இல்லைன்னா ஒய்ஃபா இருக்கட்டும், என்ன பண்றோம், நம்ம அவங்களுக்கு சர்வீஸ் பண்றது நம்மளுக்கு ஒரு விருப்பத்தோட சர்வீஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? பக்தியும் எப்படின்னா இனிமையானது. பகவானை நம்ம அதுக்கு புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பக்தி செய்யும்போது ரொம்ப விருப்பமாவே நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம வந்து பண்றோமோ அதே மாதிரி நம்மளால பண்ண முடியும். மன்மன்னா பவ மத் பக்தோ அப்படின்ற ஒரு வாக்கியத்தின் மூலியமாவும் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும். என்ன அப்படின்றத நம்ம சாப்டர்ல பார்ப்போம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி 9.1.
லலிதா மாதாஜி. ओम श्री परमात्मने नमः। अथ नवमो अध्यायः। श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्ष्यसे शुभात्। हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? என்னன்னா என்ன ஒரு தன்மை சொல்றாங்கன்னு பாருங்க. நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன். பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் பக்தி செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் இருக்கவே கூடாது. பொறாமை அப்படின்றது இருக்கவே கூடாது. அந்த எண்ணம் இருந்ததுனாலே பக்தின்றது வராது. கிருஷ்ணருக்கு பிடிக்காத குணம்ன்றது இந்த பொறாமை. அதுக்கப்புறம் 16th சாப்டர்ல பார்ப்போம். என்னன்னா கோபம், அதுக்கப்புறம் கிரீடி, ஜெலசி, இந்த மூணும் நரகத்துக்கான வாயில்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ மொத்தமா 4 குணங்கள் தீய குணங்கள்ல கிருஷ்ணர் ஏத்துக்கொள்ள, அதாவது கிருஷ்ணர்கிட்ட நெருங்கவே முடியாது அப்படின்னா அது இந்த பொறாமை அப்படின்ற ஒரு குணம். நீ என்றுமே இன்னும் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களில் இருந்து விடுதலை அடைவாயோ. அதாவது எந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சா இந்த ஜட உலகத்துல இருந்து நம்ம விடுதலை அடைவோமோ அந்த ஞானத்தை, அந்த நாலேஜ, விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? பொறாமை அப்படின்றத எப்படி நம்ம வெல்லணும் அப்படின்றத நம்ம இங்க யோசிக்கணும். இந்த விஷயம் கிருஷ்ணருக்கு பிடிக்கலன்னா இதை நம்ம எப்படி வாழ்க்கையில நம்ம கிட்ட இருந்ததுன்னா இதை நம்ம எப்படி வெளியில கொண்டு வரணும், அதாவது இதுல நம்ம எப்படி வெளியில வரணும் அதை ஒரு அனலைஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நான் என்னோட சிக்ஷா குருக்கள் கிட்ட இருந்து கேட்ட வரைக்கும், என்னோட புரிதலின் பொறுத்த வரைக்கும், நம்மளுக்கு ஒண்ணு சுக்ருத்தின்னு இருந்ததுன்னா அது நம்மளுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. பொறாமைன்றது எப்ப வரும்னா, நம்ம ஒண்ணு ஆசைப்பட்டு அது நம்மளுக்கு கிடைக்காம போகும்போது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது நம்மளுக்கு என்ன வரும்? பொறாமை வரும். அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த மாதிரி எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, அது எனக்கு கிடைக்கல, ஆனா இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு, அப்போ பொறாமைன்றது வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல எனக்கு அந்த சுக்ருதி இருந்தது அப்படின்னா அது எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம கிட்ட வரணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு திறமை இருந்ததுன்னா நம்மளால அதை கண்டிப்பா அடைய முடியும். அப்போ நம்ம அந்த திறமையை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம அடையறதுக்கான திறமையை வளர்த்துக்கணும். இதெல்லாம் அந்த பொறாமைன்ற குணத்தை போக்கிடும். இன்னொரு விஷயம், மத்தவங்க கிட்ட இருக்கும்போது நம்ம அவங்களை என்ன பண்றோம், இப்ப எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்குன்னா சும்மா வாய் வார்த்தைக்கு மனசுக்குள்ளார அதுல அந்த பாராட்டுதல் பிடிக்காது, ஆனால் வாய் வார்த்தைக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்றீங்களா, அதையே நம்ம பக்குவப்படுத்திக்கிட்டு உண்மையிலேயே சந்தோஷமா எனக்கு உங்ககிட்ட அதுல இருக்கிறது சந்தோஷம் அப்படின்ற அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கணும். இப்படி வளர்த்துக்கும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் நம்மளை விட்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு குணமும் எதெல்லாம் கிருஷ்ணாவுக்கு பிடிக்காதோ அந்த குணத்தெல்லாம் நம்ம கிட்ட இருந்து எடுத்துடணும். எதெல்லாம் கிருஷ்ணா எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்களோ அந்த குணத்தெல்லாம் நம்ம கிட்ட வளர்த்துக்கணும். இந்த மாதிரி செய்யும் போதுதான் இதுதான் என்னன்னா நல்ல சாயில்ன்றது. அந்த மாதிரி இடம் மனம் சுத்தமா இருந்தாதான் பகவானால அங்க, ஏன்னா பகவான் எங்க இருக்காங்க நம்ம நேத்துக்கு பார்த்தோம். பகவான் பரமாத்மாவா எங்க இருக்காங்க? நம்மளோட இதயத்துல இருக்காங்க. அப்ப அந்த இதயம் எப்படி இருக்கணும்? ரொம்பவே பியூரா இருக்கணும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் வச்சுக்கிட்டாதான் பகவானால அங்க சந்தோஷமா நம்ம கிட்ட இருக்க முடியும். அப்போ நம்ம அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வளர்த்துக்கணும் நம்ம கிட்ட அப்படின்றத நம்ம இங்க இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.2. ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது நம்ம இது மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ், மோஸ்ட் அப்படின்னா இருக்கலே உயர்ந்த ரகசியம், ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அப்படின்றதான் பகவத்கீதையில 9th சாப்டர் சொல்றோம். சரிங்களா? அப்ப கான்பிடென்ஷியல் நாலேஜ் எது பகவத்கீதையிலன்னு பாத்தீங்கன்னா சாப்டர் 2 and 3 சொல்ற நம்ம ஸ்பிரிட் சோல், we are not the body அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்ம ஏன்னா நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இந்த உடம்புக்கு நல்ல விஷயமோ அதை தான் நம்ம செய்வோம் இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு நம்மளுக்கு எதுல பிடிச்சிருக்கோ அதுதான் நம்ம செய்வோம். அப்போ நம்ம உண்மையா நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும்? நம்மளோட சோலை ஃபோக்கஸ் பண்ணணும். அப்ப சோல், கிராஸ் பாடி, இது ரெண்டுமான டிஃபரன்ஸ் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இருக்குல்ல கான்பிடென்ஷியல் நாலேஜ். அது தெரியாம தான் எல்லாரும் என்ன பண்ணிடுறோம்னா இந்த உடம்புக்கு
பிடிச்ச மாதிரி சாப்பிடணும், பிடிச்சத கேட்கணும், பிடிச்சத பேசணும் அப்படின்னுலாம் இருக்கும் இல்லைங்களா? நல்லது பிடிச்சா பரவாயில்ல. சில சமயம் தப்பான விஷயங்களும் நம்மளுக்கு என்ன ஆயிடுது? பிடிக்கிறது. அப்போ அந்த மாதிரி விஷயத்த செய்யும்போது நம்மளுக்கு பாபங்கள் வந்துருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த உடம்புக்குன்ற விஷயத்த தவிர்த்துட்டு இந்த சோல் அப்படின்றத நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். உடம்புல நம்மளுக்கு சோல்ன்றது இருக்கு. அதுதான் நித்தியமானது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதே வந்து மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் எங்க பார்க்குறோம்னா 7th சாப்டரும் 8th சாப்டரும். பகவான் யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? 7th 8th கிருஷ்ணா பகவான் பத்தி நாலேஜ், அட்டைனிங் கிருஷ்ணா அதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? அதெல்லாம் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். ஆனா 9th சாப்டர் தான் என்னன்னா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இது என்னன்னா சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன, சோலோட தன்மை என்ன, அதோட டியூட்டி என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோலோட டியூட்டி என்ன? பகவானுக்கு தொண்டு செய்தல், டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் சோலோட டியூட்டி. அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போனோம்னா நிம்மதியா இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வரோம், கஷ்டமா இருந்தா கூட கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஒரு அமைதி கிடைக்குது இல்லைங்களா? எதனால அந்த அமைதி கிடைக்குது? சோல் அந்த இடத்துல எப்படி இருக்கு? அமைதிப்பட்டிருக்கு, சந்தோஷப்பட்டிருக்கு. பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்ததுனால ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு, நமக்கு மேல ஒரு பவர் இருக்கு, நம்மள வந்து பாதுகாக்குது. அப்பா அம்மா கிட்ட இருக்கிற குழந்தைங்க மாதிரி இல்லைங்களா? அப்ப சோலோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? அது சர்விங் டு த லார்ட். அதை தெரிஞ்சுக்கதான் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதை தான் நம்ம என்ன செய்யணும்? நம்ம நிறைய அப்ப நம்ம அமைதியை தேடுறோம், சந்தோஷம் தேடுறோம்னா அதை எங்க போய் தேடணும்? சோலுக்கானதா செய்யணும். டிவோஷனல் சர்வீஸ்ல தான் அது முழுமையா கிடைக்கும் அப்படின்றத நம்ம சும்மா மேலோட்டமா தெரிஞ்சுக்காம அதை ஆழ்ந்து யோசிச்சோம்னா அப்போ நம்ம அந்த வழியில் நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு போகணும். அதை விட்டுட்டு இந்த கிராஸ் பாடிக்கு தேவையான இந்த மெட்டீரியல் வேர்டுக்கான விஷயத்த நம்ம எவ்வளவுக்குள்ள நம்ம செஞ்சாலும் நம்மளுக்கு அதுல அமைதியும் கிடைக்காது, சந்தோஷமும் கிடைக்காது. கிடைச்சாலும் அது டெம்பரவரியா தான் இருக்கும். சரிங்களா? அப்ப இங்க என்ன சொல்லிருக்காங்க? இந்த அறிவு இதுதான் இருக்குல்லே ராஜ வித்யா. சரிங்களா? இந்த அறிவு கல்வியின் அரசனும், எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும், மிக தூய்மையானதும் இதுதான். சரிங்களா? தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை ஆகும். தன்னுணர்வின் தன்மைனா செல்ஃப் ரியலைசேஷன். செல்ஃப் ரியலைசேஷன் என்னது? பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. சரிங்களா? தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றது, பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.3. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா நம்பிக்கையின் அடிப்படையில சொல்றாங்க பகவான், எதிரிகளை வெல்வோனே இந்த பக்தி தொண்டில், பக்தி தொண்டு தான் அதாவது சோல் என்ன பண்ணணும்? பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுதான் உயர்ந்த ரகசியம். அது அப்ப நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு என்ன தெரியணும்? பகவானோட ஆப்புலன்சஸ் தெரியணும், பகவானோட குணங்கள், லீலைகள் அதெல்லாம் தெரியணும். அப்புறம் நம்மளோட நிலை என்ன? நம்ம எல்லாத்துலயுமே நம்மளுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் உண்டு. இப்ப நம்மளுக்கு வர கஷ்டங்களை நம்மளால தவிர்க்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? நம்ம எல்லாமே என்னது ஓரளவு நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஆனா எல்லாத்தையும் மீறி ஒரு விஷயம் நம்மளுக்கு என்னைக்குமே இருக்கு இல்லைங்களா? நம்மளுக்கும் கை மீறிய விஷயங்கள் இருக்கு. அப்ப நம்மளுக்கு எல்லாத்துலயும் ஒரு லிமிட்டட் பவர் தான். அப்ப நம்ம யாரை நம்ம சரணடையணும்? அன்லிமிட்டெட் பவர். யாரு? அது பகவான். அப்ப அவங்க சொன்னபடிக்கு நம்ம அவங்க கிட்ட ஸ்கிரிப்சர்ஸ்ல தர்ம வழியில் நம்ம நடக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளால பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ண முடியும். அதுக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்பிக்கைன்றது ரொம்ப அவசியம். அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, எதிரிகளை வெல்வோனே இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ண முடியாது? பகவானை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். ஏன்னா பகவான் மேல ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு என்னது? நம்பிக்கை இல்ல. நம்பிக்கை இல்லைன்னு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியாது. அப்ப டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம் என்ன ஆகும்? திரும்ப திரும்ப இந்த பௌதிக உலகத்திலே பிறந்து இறந்து அவங்களோட பர்த் டெத் லைஃப் சைக்கிள் அவங்க என்டாங்கிள்டா இருப்பாங்க அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா நவவித பக்தி நம்ம அதை தான் இங்க பார்க்க போறோம். டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்படின்னா என்ன, அது எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. உதாரணம்ன்றதுல இதுதான் தாத்பரியம், பேஸ். இது வந்து பாகவதத்துல 7.5 அதாவது 7th canto 5th chapter 23rd to 24th அது வரைக்கும் இருக்கிற ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க ஸ்லோகம் இருக்கு மாதாஜி. பிரஹலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு
ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கிய ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். 9 விதமான பக்தி, 9 டைப்ஸ். ஒரு டைப் இல்ல, 2 டைப்ஸ் இல்ல, எத்தனை 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி இருக்கு. அதுல இது எல்லாமே தெரிஞ்சவங்க பூர்ண ஞானம் உடையவனாக உணர வேண்டும். அம்பரீஷ் மகாராஜ் தான் இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லுவோம். சரிங்களா? அவங்கதான் இந்த 9 டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் தன்னோட வாழ்க்கையில கடைபிடிச்சு தன்னோட சென்சஸ் எல்லாத்தையும், கண்ணு மூக்கு காது இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி எல்லா அவயங்களையும் பகவானுக்காகவே சமர்ப்பணம் பண்ணி அவங்க வாழ்க்கை வாழ்ந்து லிபரேட் ஆனவங்க. சரிங்களா? அவங்களோட அந்த அது தெரிஞ்சுக்கிறதுன்றது வேற. அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி 100 தடவை வேணாலும் கேட்கலாம். ஆனா அந்த தாத்பரியம் அவங்க எப்படி அதை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னு தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில கொண்டு வரோம் இல்லைங்களா, அதுதான் இருக்கலே ரொம்பவே என்னது நம்மளுக்கு முக்கியமான விஷயம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸ்ரவணம்ன்றது கேட்கறது. அதாவது அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பரீட்சித் மகாராஜ். அவங்களுக்கு சாபம் கிடைக்குது. அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட போயிட்டு இந்த உலகத்துல நான் என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கு எது நன்மை, அதாவது எனக்குன்றது ஒரு லிவிங் என்டிட்டியா தான் கேக்குறாங்க. சரிங்களா? என்ன தெரிஞ்சுக்கணும், எது நன்மை அப்படின்றத வந்து அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ வந்து சுகதேவ் கோஸ்வாமி வந்து அவங்களுக்கு பாகவதத்தை ரிசைட் பண்ணுவாங்க. இதுதான் தெரிஞ்சுக்கணும் ஒரு லிவிங் என்டிட்டியம் அப்படின்றதுக்கு. அப்போ ஸ்ரவணம் கேட்கறது, அதை வந்து அந்த அளவு உள்வாங்கி கேட்கிறாங்க. எப்படின்னா லிபரேட் ஆகுறாங்க. அந்த 7 நாளும் கண்டினியூஸா தூங்காம சாப்பிடாம எதுவுமே செய்யாம சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க. அது அந்த அளவு டெடிகேட்டடா அப்சார்ப்டா கேக்குறாங்க இல்லைங்களா, அதுதான் அங்க தாத்பரியம். அந்த மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்களுக்கு லிபரேஷனே கிடைக்குது. அப்ப பகவானை பத்தி கேட்கறது ஒரு டிவோஷனல் சர்வீஸ். அதுக்கப்புறம் கீர்த்தனம்ன்றது சுகதேவ் கோஸ்வாமி சொல்றாங்க இல்லைங்களா பகவானை பத்தி பாகவதத்துல, பாகவதம் சொல்றாங்க இல்லைங்களா, அப்ப அது கீர்த்தனம். அப்ப பகவானை பத்தி நிறைய விஷயங்களை சொல்றதும் பகவானுக்கு செய்யற டிவோஷனல் சர்வீஸ். அது ஒரு டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ன்றது பாக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்மரணம்ன்றது எப்பவும் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. மனசுல பகவானே நித்தியமா நினைச்சுக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா பகவான் மனசுல இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒரு கை குழந்தை இருக்குன்னா அவங்க அம்மா என்ன வேலை செஞ்சாலும் அந்த குழந்தை மேலதான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சமைச்சிட்டு இருந்தாலும் சரி, தூங்குதோ மூச்சுக்கிச்சோன்னு பாத்துட்டே இருப்பாங்க. வெளியில யார்கிட்டயாவது பேசிட்டு இருந்தாலும் சரி, குழந்தை மேலேயே ஞாபகம் இருக்கும். ஆனா எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. வீட்டு வேலையில செய்வாங்க, எல்லா நித்திய கடமைகளும் செய்வாங்க. ஆனா குழந்தை மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கும், எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, அதுதான் ஸ்மரணம். அதே மாதிரி பகவான் நம்ம மனசுல இருக்காங்கன்னா, எப்பயும் பகவான் நம்ம மனசுல இருக்காங்கன்ற அந்த நித்தியமான ஸ்மரணம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். எப்பயும் பகவானே நினைச்சிட்டு இருக்கிறது. அது வந்து பிரகலாத் மகாராஜ நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கிறோம். அவங்க என்னைக்கும் என்னது பகவானே நித்தியமா நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் பாத சேவனம்ன்றது பகவானுக்கு பாத பணிவிடை, அதாவது அவங்களோட லோட்டஸ் ஃபீட்டுக்கு செய்யற டிவோஷனல் சர்வீஸ். அது பாத்தீங்கன்னா மகாலட்சுமியை நம்ம பார்க்கலாம். எந்நேரமும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு பாத சேவனம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அர்ச்சனம்ன்றது டெய்டி வர்ஷிப். அது வந்து பிருத்து மகாராஜை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா பிருத்து மகாராஜ்ன்றது அது ஒரு சரித்திரம் இருக்கு பாகவதத்துல 4th cantoல, அதுவும் அவசியம் எல்லாரும் படிக்கணும். அதுல பாத்தீங்கன்னாலும் அவங்க மகாராஜா, அவங்க ஆக்சுவலா பிருத்து மகாராஜ்ன்றது பகவானோட இன்கார்னேஷன். சக்தி ஆவேஷ அவதார் அப்படின்னு சொல்லுவோம். அதுல என்னன்னா ஒரு லிவிங் என்டிட்டியை தேர்ந்தெடுத்து அதுக்கு பகவான் வந்து சக்திகளை கொடுப்பாங்க. பகவானோட சக்திகளை கொடுத்து அந்த மாதிரி அவதாரம் எடுக்கிறது தான் சக்தி ஆவேஷ அவதாரம். அதுல பிருத்து மகாராஜோட அவதாரமும் வரும். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி எப்படி பண்றது, அவங்களோட எல்லா வெல்த்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா பகவானுக்கு அர்ச்சனை செய்யறது, அதாவது டெய்டி வர்ஷிப்க்கு அவங்க வந்து அர்ப்பணம் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுல என்னன்னா அதுலயும் அப்படிதான். அது தாத்பரியம் வந்து வேணா அப்படின்றது அவங்களோட அப்பா. அவங்க வந்து ஒரு அதர்ம வழியில ஆட்சி பண்ணாங்க. அவங்க கிட்ட இருந்து வந்தவங்க தான் பிருத்து மகாராஜ். அவங்களோட பாபத்தினால பூமி மாதா வந்து தன்னோட செல்வத்தை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து பிருத்து மகாராஜ் வந்து பூமி மாதா கிட்ட இருந்து எல்லா செல்வத்தையும் வாங்கி பகவானுக்காக டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த பாஸ்ட் டைம்ஸ் வரும். அதுக்கப்புறம் வந்தனம்ன்றது அக்ரூரர்ன்றவங்க கம்சனோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்கள வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் மேல ரொம்ப பக்தி. ஆனா அவங்க யாருக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கம்சனுக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ கம்சன் என்ன பண்ணாங்க, அக்ரூரர் அனுப்பி
கிருஷ்ணரை வந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க பிருந்தாவனத்துல இருந்து. அப்ப அக்ரூரை போறாங்க கிருஷ்ணரை பாக்குறதுக்காக, கூட்டிட்டு வரதுக்காக. அப்போ அவங்களுக்கு அது அவ்வளோ சந்தோஷமா. கம்சன் சொன்னாங்களா போய் கிருஷ்ணரை கூட்டிட்டு வான்னு. கிருஷ்ணரை பார்க்க, ஏன்னா பக்தி அவ்வளவு இருந்தது. ஆனா கிருஷ்ணரை போய் பார்க்கல. அவங்க மதுராவில கம்சனுக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தனால அவங்க போய் பார்க்கவே முடியல ஒரு தடவை கூட. ஆனா தன்னை போய் கிருஷ்ணரை கூட்டிட்டு வரணும் அவ்வளவு சந்தோஷத்தோட, ஆனந்தத்தோட அவங்க என்ன பண்ணாங்க, போற வழியெல்லாம் பிரேயர் பண்ணிக்கிட்டே போறாங்களாம். கிருஷ்ணரை பார்த்தா இப்படி இருப்பாங்களோ, அப்படி இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரேயர்ஸும் பாகவதத்துல இருக்கு. அந்த மாதிரி என்னதுன்னா வந்தனம், அதுவும் வந்து ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பார்த்து அவங்க வந்து கூட்டிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தாசியம். தாசியம்ன்றது ஹனுமன். ஹனுமன் வந்து தாசியம்ன்றது சர்வீஸ் பண்றது, பகவானுக்கு சர்வீஸ் பண்றது. அது பாத்தீங்கன்னா யாரு, ஹனுமன். ராமருக்கு எல்லா இடத்துலயும் என்னது பக்கபலமா இருந்து அவங்களுக்கு எல்லா சர்வீஸும் செஞ்சு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுதான் தாசியம் அப்படின்றது. அதுக்கப்புறம் சாக்கியம்ன்றது அர்ஜுனர், நண்பனாக கருதுதல். அதாவது பகவான நண்பன்ற உறவுல அவங்க வந்து பக்தி பண்ணுவாங்க. அது வந்து அர்ஜுனரை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம் அப்படின்றது பாத்தீங்கன்னா தன்னையே பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது. அது வந்து பலி மகாராஜோட சரித்திரம் நம்மளுக்கு உதாரணமா இருக்கும். அதாவது 3 அடி மண் வேணும் அப்படின்னு வாமனர் வந்து வாமன ரூபத்துல வந்து பகவான் கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு தரேன்னு சொல்லிடுவாங்க. குட்டி குழந்தைய ரொம்ப அழகா இருக்காங்க, இவங்க என்ன 3 அடி மண் எடுத்துட்டு போறாங்க, சின்னதா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பலி மகாராஜும் கொடுப்பாங்க. அப்ப சுக்ராச்சாரியர் சொல்லுவாங்க, இல்ல இல்ல கொடுக்காத, வந்திருக்கிறது பகவான் சொல்லி சொல்லுவாங்க. பகவானா இருந்தாலும் நான் என்னோட வார்த்தையை கொடுத்து, ஏன்னா பலி மகாராஜ் யாரு, பிரகலாதரோட பேரன் இல்லைங்களா, அதனால நான் வாக்கு கொடுத்திருக்கேன், பகவானா இருந்தாலும் நான் கொடுத்த வாக்கு நான் வந்து காப்பாத்தி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி பகவானுக்கு வந்து கொடுத்த வாக்கு அவங்க வந்து இது பண்றாங்க. அப்போ உடனே திரிவிக்ரம அவதாரம் எடுத்து பூமி ஃபுல்லா ஒரு கால் வச்சு அளந்துட்டாங்க. வானத்துக்கு போகுது, அந்த பக்கம் அங்கேயும் என்னன்னா ஒரு கால் வச்சு, அப்பதான் அந்த 7 லேயர்ஸ் இருக்கு இல்லைங்களா மெட்டீரியல் வேர்ல்டுல, அதை தொலைச்சிட்டு போய் அந்த பிரஜா நதியில இருந்து அந்த கங்கை நீர், அதுதான் நம்ம வந்து கங்கை நீரை நம்ம பாக்குறோம். பிரஜா நதி நம்மளுக்கு என்ன ஆகுது, அந்த 7 லேயர் இருக்கு இல்லைங்களா மெட்டீரியல் வேர்ல்டு, அதையும் பிளந்துட்டு பகவானோட பாதம் வந்து மேல வரைக்கும் காரணாவர்ஷன் வரைக்கும் போகுது. அப்ப அங்கேருந்து பாதம் பட்டு கங்கை வருது பூமிக்கு. அப்புறம் பிரம்மாவோட கமண்டலத்துல இருந்து, அப்புறம் சிவபெருமான்ட்டு இருந்து, அப்புறம் பூமிக்கு வருது அப்படின்றது ஒரு தாத்பரியம். அப்போ இன்னொரு பாதம் எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது பலி மகாராஜ் என்ன பண்ணிடுறாங்க, தன்னையே கொடுக்குறாங்க. என்னோட தலையில என்னோட சிரத்துல வைங்க அப்படின்னு சொல்லி தன்னையே அர்ப்பணம் பண்ணாங்க பகவானுக்கு. அதுதான் ஆத்ம நிவேதனம், எல்லாத்தையும் கொடுக்கறது அப்படின்றது ஆத்ம நிவேதனம். இருக்கு ரொம்ப சிறந்த பாஸ்ட் டென்ஸ். இதெல்லாம் ஆழ்ந்து ஒண்ணுத்தையும் நம்ம படிச்ச அர்த்தம் புரியும் போது பகவானை பத்தியும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம், அவங்களோட டிவோட்டிஸ பத்தியும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். அப்ப இதுதான் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இதுதான் 9 டைப் ஆஃப் பக்தி. அதுல நம்ம சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா, அதுலயே இந்த 3 டைப்பும் வந்துரும். ஒண்ணு பண்ணாலே சிறப்பு, அதுலயும் இந்த 3 வந்துரும். என்னன்னா ஸ்ரவணம், நம்ம சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சாண்டிங் பண்றோம். அப்ப நம்ம சொல்றோம், அது வந்து சாரி கேக்குறோம், நம்ம சொல்றத நம்ம கேக்குறோம் இல்லைங்களா. கேக்குற அளவுக்கு ரொம்ப சத்தமா சொல்லக்கூடாது, வாயிலையும் சொல்லாமலும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா ரொம்ப சத்தமா சொன்னா சுத்தி உள்ளவங்க எல்லாருக்கும் என்ன ஆயிடும், அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும். அதே மாதிரி ரொம்ப நம்ம வந்து மௌனமாவும் நம்ம உச்சரிச்சோம்னா நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். சோ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நிதானமான ஒரு ஸ்பீட்ல அளவுல நம்ம சொல்லணும். அப்போ அதை நம்ம காதுல நம்ம அதை கேட்கணும். அப்பதான் நம்மளுக்கு மைண்ட் வேற எங்கேயும் டைவர்ட் ஆகாது. அதனால கேட்கணும், அது ஸ்ரவணம் ஆகும். அப்புறம் கீர்த்தனம், நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்றோம். அப்புறம் ஸ்மரணம், சொல்லும் போது நம்ம பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு சொல்லணும் இல்லைங்களா, வேற எந்த சிந்தனையும் இல்லாம. உடனே வந்துடாது, கொஞ்சம் அதுக்கு வந்து என்னன்னா நிறைய என்னது, ஃபர்ஸ்ட் நம்ம மந்திரத்தை சொல்லும் போது நம்மளோட பாபங்கள்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் போயிட்டு பகவான் மேல பக்தி ஏற்படும். அப்போ அது என்ன ஆகும்னா நல்ல ஸ்திரமான சாண்டிங் நம்மளுக்கு வரும். அது வரலன்றதுக்காக விட்டுறக்கூடாது, வரலனாலும் அதே திரும்பி செஞ்சாதான் அதுல நம்ம பெர்ஃபெக்ஷனே கிடைக்கும். அதனால இந்த இந்த நம்ம இப்போ சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா, அதுலயே வந்து இந்த ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இது 3 வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம டெய்டி வர்ஷிப் பண்ணலாம், பிரேயர் பண்ணலாம். அதுக்கப்புறம் மிச்சம் எல்லாமே ஈஸியா நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி ஆத்ம நிவேதனம், அதே நம்ம பகவான்கிட்ட பரிபூர்ணமா சரண்டர் ஆகும்போது நம்மளுக்கு கிடைச்சிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த ப்ராசஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நித்தியப்படி நம்ம என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். ஒரு நாளும் சாண்டிங் பண்ணாலே இந்த 3த்தையும் நம்ம கண்டிப்பா செய்ய முடியும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.4. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. மயா ததமிதம் சர்வம்
जगदव्यक्तमूर्तिना मस्तानि सर्वभूतानि न चाहं तेष्वस्थितः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பாத்தீங்கன்னா பகவான் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் அவங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பத்தி இங்க சொல்றாங்க. சரிங்களா? நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட ஓகே விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி இருக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அதாவது விஸ்வரூபம் அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம். விஸ்வரூபம் வந்து எப்பயுமே வந்து தெரியாது. விஸ்வரூபம் அப்படின்றது என்னன்னா பகவானோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட உருவம். அது வந்து மேனிஃபெஸ்டடா இருக்காது. மேனிஃபெஸ்டட்னா உருவம் உள்ளது, அன்மேனிஃபெஸ்டட்னா உருவம் இல்லாதது அப்படின்னு சொல்லுவோம். மெட்டீரியல் வேர்ல்டாவே பகவான் வந்து என்னது பரவி இருக்காங்க. சரிங்களா? அவங்களோட எனர்ஜி வந்து அப்படி அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல இருக்கு. ஆனா அதை நம்ம பார்க்கணும்னு நம்ம விருப்பப்பட்டோம்னா அது என்ன மாதிரி காட்சி கொடுக்கும்னா விஸ்வரூப தரிசனமா நம்மளால பார்க்க முடியும். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. அப்ப பகவான் படைச்ச எல்லாமே யார்கிட்ட இருக்கு? பகவானோட விஸ்வரூபத்துக்குள்ளார இருக்கு. எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் அப்படின்றது என்னன்னா சத்து அசித் அச்சித். சரிங்களா? சித்து அசித் அசித் அதாவது ரெண்டு இருக்கு. சித்துன்றது ஜீவன்கள், அச்சித் அப்படின்றது ஜீவன் இல்லாத பொருட்கள், அதாவது ஜட பொருட்கள். இதெல்லாமே யார்கிட்ட இருக்கு? பகவான் கிட்ட இருக்கு. அதே சமயத்தில் அவைகளில் இருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கின்றேன். ஆனா பகவானுக்குள்ளதான் எல்லாம் இருக்கு. பகவான் வந்து அதுக்குள்ளார இருக்காங்கன்னா சூப்பர் சோலா லிவிங் என்டிட்டிட்ட இருக்காங்க. அது வேற விஷயம். ஆல் ப்ரொவைடிங் அவங்க. பட் ஆனா அதோட கண்ட்ரோல்ல இருக்காங்களா? அதுல ஒரு பொருளா இருக்காங்களான்னா கிடையாது. அது எப்படி அவங்க வந்து மறைக்கப்பட்டிருக்காங்கன்னா யோக மாயாவால மறைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.5 and 6. हरे कृष्णा. न च मस्तानि भूतानि पश्य मे योगमैश्वरम् भूतभृन्न च भूतस्थो ममात्मा भूतभावनः यथाकाशस्थितो नित्यं वायुः सर्वत्र गोमहान् तथा सर्वाणि भूतानि मस्तानीत्युपधारय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் இது வந்து யோக ஐஸ்வர்யம், பகவானோட யோக ஐஸ்வர்யம் பத்தி சொல்லுது இந்த 2 ஸ்லோகங்களும். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல ஒரு பகுதி கிடையாது பகவான். அதை படைச்சதே யாரு? பகவான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் யோக ஐஸ்வர்யம் அப்படின்றது. என்னன்னா பகவான் வந்து என்னன்னா இன்கன்சர்வபிள் மிஸ்டிக் ஆப்லன்சஸ் ஆஃப் த லார்ட் அப்படின்றதுதான் அதோட அர்த்தம். அதுக்கு என்னன்னா பகவான் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட படிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு பகுதியா அப்படின்னு பார்த்தா அப்படி வந்து நம்ம பகவான் எடுத்துக்க முடியாது. அதாவது he is the source. அந்த மாதிரி அர்த்தத்தில் நம்ம அதை எடுத்துக்கணும். அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். சோர்சஸ் ஆஃப் ஆல், அதாவது காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லாத்துக்குமான சோர்ஸ் எங்க இருந்து வருது அப்படின்னா பகவான் தான். நம்ம நேத்துக்கே பார்த்துட்டோம் இல்லைங்களா? என்ன பார்த்தோம்? காரணாவர்ஷன்ல இருக்கிற காரணோதய கஷாய விஷ்ணுவில இருந்து தான் எல்லாமே உருவாகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுக்கு என்ன ஆயிடுது? எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் வருது அப்படின்ற தாத்பரியத்தை நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதான் ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப ஆகாயம் முழுக்க காத்து நிறைஞ்சிருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி எல்லாமே அது பகவான் கிட்ட இருக்கு, அடைக்கலமா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் வந்து என்னன்னா அச்சித்த பேத அபேத தத்துவம். அதாவது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது. இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த கோட்பாடு. இதைதான் கௌடிய சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இஸ்கான்ல. என்னன்னா அச்சிந்த பேத அபேத தத்துவம். இதுக்கு ஒரு விஷயமா சொல்லணும் அப்படின்னா இப்ப கடல் இருக்கு இல்லைங்களா? கடல் ரொம்ப பெருசு. அதுல இருந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து ஒரு பாட்டில்ல வச்சுட்டு அதுல இருந்து ஒரு டிராப் எடுத்தா அதோட குவாலிட்டியும் கடலோட குவாலிட்டியோட தண்ணியும் ஒரே மாதிரிதான் இருக்கும்.
அந்த வாட்டர் பாட்டில இல்ல அந்த ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் ஓஷன்ல இருந்து ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் எடுக்கிறோம்னா அதுவும் உப்பாதான் இருக்கும், கடல் தண்ணியும் உப்பாதான் இருக்கும். ஆனால் கடலும் அந்த ஒரு டிராப் ஆஃப் வாட்டரும் ஒன்னா அப்படின்னா கிடையாது இல்லைங்களா? இது என்னது மிக பெருசு. ஆனா அந்த ஒரு டிராப் ஆஃப் வாட்டர்ன்றது ரொம்ப சின்ன அளவு இல்லைங்களா? அதுதான் என்ன குவாலிட்டி வைஸ் சேம் சச்சித்தானந்தம். குவாலிட்டி சூப்பர் சோலும் சச்சித்தானந்தம் குவாலிட்டி வைஸ் சேம், ஆனா குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ். அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். அச்சிந்த பேத அபேத தத்துவம். அதுதான் வந்து நம்ம பாக்குற விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் சேம், குவான்டிட்டி வைஸ் டிஃபரன்ஸ். குவாலிட்டில சூப்பர் சோலும் எப்படி இருக்கு? சச்சித்தானந்தமா இருக்கு. ஆனா குவான்டிட்டி பகவான் கடல் போலவும் நம்ம அந்த கடல்ல ஒரு துளி போலவும் அப்படின்றத நம்ம இங்க புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயமாவும் நம்ம பார்க்கலாம். எப்படின்னா இப்ப நெருப்பு பிழம்பா இருக்கு, அதுலேருந்து ஒரு நெருப்பு துளி, அந்த நெருப்பு துளியிலும் என்ன இருக்கும்? வெப்பம் இருக்கும். நெருப்பு பிழம்புலையும் வெப்பம் இருக்கும். ஆனா அந்த துளின்றது ஒரு சின்ன ஒரு பகுதியா தான் இருக்கு இல்லைங்களா? பகவானோட ஒரு பகுதி தான். எல்லாமே எதுக்குள்ள அடங்கியிருக்கு? பகவானுக்குள்ளார அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.8 and 9.9. हरे कृष्णा। प्रकृतिं स्वामवष्टभ्य विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं कृष्णम् अवशं प्रकृतेर्वशात् न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபஞ்சம் தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எல்லாமே யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? பகவான் கண்ட்ரோல்ல இருக்கு. ஏன்னா அவங்கதான் உருவாக்குனாங்க. இப்ப இந்த மொபைல் என்னோடது அப்படின்னா இது யாரோட கண்ட்ரோல்ல இருக்கும்? என்னோடது. நான் இதை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி பகவானுக்கு கீழ்ப்பட்டது எது? இந்த பிரபஞ்சம். எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அதுதான் பகவான் மூச்சை வெளியில விடும்போது எல்லா பிரபஞ்சமும் தோன்றுது. அதுக்கப்புறம் பகவான் மூச்சை உள்ளுக்கு எடுக்கும்போது எல்லா பிரபஞ்சமும் என்ன ஆயிடுது? பகவானுக்குள்ளார போய் அவ்யக்த ரூபத்துல இருக்கு. சரிங்களா? அதாவது ரொம்ப ஸ்டேபிளான, அதாவது நம்ம தூங்குறோம் இல்லைங்களா? நைட்ல தூங்குறோம், காலையில எழுந்து நம்ம வேலைகள் எல்லாம் செய்யறோம். மறுபடியும் இரவு வந்துன்னா நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். மறுபடியும் காலையில எழுந்து நம்மளோட ரொட்டீன் வேலையில செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் மூச்சை வெளியில விடும்போது எல்லாமே இயங்க ஆரம்பிச்சிடும். எப்படி இயங்கும்னா, இப்ப நம்ம லிவிங் என்டிட்டியா இருக்கோம்னா நம்மளோட டிசைர் பொறுத்து, நம்மளோட கர்மாவை பொறுத்து, நம்மளோட குணங்களை பொறுத்து நம்ம வாழ்க்கையை ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்ப நம்ம டெய்லி ஒரு டியூட்டி செய்வோம். காலையில எழுந்தோடனே இன்னைக்கு இது செய்யணும் பிளான் பண்ணிடுவோம். அதுக்கேத்த மாதிரி இதை நம்ம அடையணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல நம்ம செய்வோம் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ அதுக்கேத்த மாதிரி நம்ம அந்த நாளை செய்வோம். திரும்பி நம்ம என்ன பண்ணுவோம்? நைட் ஆனா ரெஸ்ட் எடுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளோட ஆசைகள், குணங்கள், கர்மங்கள் எல்லாம் என்ன ஆயிடும்? அவ்யக்த ரூபத்துல அப்படியே அமைதியா இருக்கும். திரும்பி பகவான் வந்து மூச்சு வெளியில விடும்போது எல்லாமே வரும், வெளியில உலகங்கள் எல்லாம் மறுபடியும் அதோட ரொட்டீன் அது ஸ்டார்ட் பண்ணிடும். இந்த மாதிரி படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அழிக்கிறதுன்றது என்னன்னா அவ்யக்த ரூபத்துக்கு மறுபடியும் போயிடுறது. அப்ப நம்ம இதுதான் இந்த பிறப்பு இறப்புலயும் வந்து சிக்கிறது. அப்ப இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னா நிச்சயமா பகவானோட லோகத்தை நம்ம அறிஞ்சலாம். இந்த சுழற்சியில இருந்து நம்மளால வெளியில வர முடியும். தனஞ்சயனை இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. ஏன்னா ஹி இஸ் ரினவுன்ஸ்டு. நடுநிலையில் அமைந்துள்ள நான். அவங்க எப்படி இருப்பாங்க? நடுநிலை. லார்ட் இஸ் நியூட்ரல். இந்த பௌதீக செயல்களில் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஏன்னா மாயா வந்து பௌதீக செயல்ல பந்தப்படுறோம்னா அந்த முக்குணங்கள்னால தான் பந்தப்படுறோம். சரிங்களா? ஆசைகள்னாலையும் முக்குணங்கள்னாலையும். அப்ப பகவானுக்குன்னு வந்து என்னது? முக்குணங்கள் கிடையாது. ஏன்னா குணங்கள் வந்து உருவாக்குனது யாரு? பகவான் தான். அப்போ அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் வராது அப்படின்றதையும் அதுல விலகி இருக்கிறேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.10 ஸ்லோகம். हरे कृष्णा। मयाध्यक्षेण प्रकृतिस् सूयते सचराचरम् हेतुनानेन कौन्तेय जगद्विपरिवर्तते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. எந்த சக்தியை சொல்றாங்க? பகவான் இங்க எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, அந்த சக்தி, அதாவது எக்ஸ்டர்னல் எனர்ஜி, பகவானோட மாயா சக்தி எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்றது சித்து மற்றும் அசையாத அச்சித் எல்லாம் உண்டாகின்றது. அதுதான் மகா தத்துவா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதாவது 24 எலிமெண்ட்ஸ் கொண்டதான்
மகா மகா தத்துவா அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது உங்களோட லெவல் 2ல அப்படிலாம் நம்மளால இன்னும் விவரமா நம்மளால பார்க்க முடியும். சரிங்களா? அப்போ அதுதான் எப்படி கிரியேஷன் பாகவதம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி கிரியேஷன் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துடும். பகவத்கீதையிலும் ஓரளவுக்கு அதோட தாத்பரியங்கள் உண்டு. நம்மளுக்கு டைம் இருந்ததுன்னா பார்க்கலாம். அப்போ இங்க என்னன்னா அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றன. அதன் ஆணைப்படி எதோட ஆணைப்படி இந்த ஜட இயற்கை மெட்டீரியல் எனர்ஜி அதோட ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. மெட்டீரியல் எனர்ஜி பகவானோட மெட்டீரியல் எனர்ஜினால இந்த தோற்றம் என்னது திரும்பவும் கிரியேஷன் ஆகுது, அனிகிலேஷன் கிரியேஷன் அனிகிலேஷன் இப்படியே வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு இதுதான் தாத்பரியம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்றதுதான் என்னது ராஜ வித்யா ராஜகுக்யம் சுப்ரீம் நாலேஜ். ஹரே கிருஷ்ண மத்தஜி 9.11. ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. மனித உறவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். எப்பயுமே பகவான் வந்து இப்ப அதுதான் நம்ம ஏற்கனவே பாக்குறோம் இல்லைங்களா? என்னது துரியோதனன் துரோணா இவங்க திருதராஷ்டிரர் இவங்கெல்லாம் வந்து பகவானோட சமகாலத்துலதான் இருந்தாங்க. பாண்டவர்களும் இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து பகவானா பார்க்காம மாயம் நிறைந்த ஒரு மனிதரா பார்த்தாங்க. மாயம் நிறைந்த ஒரு மனிதரா பார்த்தாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களால என்ன பண்ண முடியல, பகவான் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அப்ப யாரால புரிஞ்சுக்க முடியும்? பக்தர்களாலதான் புரிஞ்சுக்க முடியும். அதுதான் வந்து இங்க நம்ம தாத்பரியமா பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மத்தாஜி 9.12. ஹரே கிருஷ்ணா. மோகாஷா மோக கர்மாணோ மோக ஞானா விசேதசக ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ருதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. இப்ப பாத்தீங்கன்னா பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம்ன்றத தெரிஞ்சுக்காம என்ன பண்றாங்க அவங்கெல்லாம் வந்து பகவான அவங்களோட தாத்பரியத்தோட புரிஞ்சுக்காம இருக்கும்போது அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். வேற பாதையில அவங்க போயிடுறாங்க. அத்தகு மயங்கிய நிலையில் அப்போ பகவானோட உண்மையான தாத்பரியம் ஸ்கிரிப்சர்ஸ் சரியா ஃபாலோ பண்ணாதவங்க என்ன நிலையில இருக்காங்க? மயங்கிய நிலை இல்யூஷன்ல இருக்காங்க. அவர்களது முக்திக்கான ஆவல்கள் பலநோக்கு செயல்கள் அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. சரியான பாதையில போகலன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, இலக்கை அடைய முடியாது இல்லைங்களா? அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க? குழப்பம் உள்ளவங்க பகவானை நம்பாதவங்க ராட்சசத்தனமான கருத்துக்களையும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள் முக்தி அடையணும் அவங்க எதிர்பார்த்து போனாலும் சரி, பலநோக்கு செயல்கள் இது வேணும் அது வேணும் எதிர்பார்த்து செய்யற பயஸ் ஆக்டிவிட்டியா இருந்தாலும் சரி, அறிவு பயிற்சி நிறைய ஞானங்களை அவங்க வளர்த்துக்கிட்டாலும் சரி, அது கடைசியில் அவங்க சரியான பாதையை தேர்ந்தெடுக்காதனால என்ன ஆயிடுது? அவங்களுக்கு எல்லாமே தோல்வியா கிடைச்சிடுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மத்தாஜி 9.13. ஹரே கிருஷ்ணா. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வீம் பிரகிருதிமாஸ்ரிதாஹ பஜந்த்யனன்ய மனசோ யாத்வா பூதாதிமவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. இங்க பாத்தீங்கன்னா இப்ப மகாத்மாக்களை பத்தி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது துராத்மாஸ் பகவான நம்பிக்கை இல்லாம ஸ்கிரிப்சர்ஸ ஃபாலோ பண்ணாதவங்களை பத்தி பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா மகாத்மான்றவங்க கம்ப்ளீட்டா தன்னோட வாழ்க்கைய பகவானுக்காகவே அர்ப்பணம் பண்றவங்க. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பிரித்தாவின் மகனே குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ ஸ்கிரிப்சர்ஸ் எது நம்ம ஒரு டிவோஷனல் சர்வீஸ்ல பண்ணாலும் அது வேதத்துல இருக்கா நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஃபாலோ பண்ணோம்னா நம்ம என்ன ஆயிடுவோம்னா கரெக்டான பாதையில் நம்ம போகலன்ற மாதிரி ஆயிடும். சரிங்களா? யாரு சொன்னாலும் அது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இங்க வந்து குழப்பமடையாத மகாத்மாக்களோ யார் ஒருத்தவங்க குழப்பம் இல்லாம இருக்காங்களோ அவங்க தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். பகவானோட
ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியோட பாதுகாப்புல இருக்காங்க. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் எல்லாத்துக்கும் காரணம் ஆதி முதல் முதல்ல தோன்றினது அப்படின்றது அர்த்தம். ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும், அதாவது அழிவுன்றதே கிடையாது, எட்டர்னல் அறிந்து எனது பக்தி தொண்டில் பரிபூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. பகவான முழுமையா நம்புவாங்க, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க மகாத்மாக்கள். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன கிடைக்குது? தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பு கிடைக்குது. பகவானோட பாதுகாப்பு பரிபூர்ணமா கிடைக்குது. அததான் நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம் இல்லைங்களா? நிறைய இது வரைக்கும் பாக்குறோமே, பாகவத்துல இருந்து ஒரு சில ஸ்டோரிஸ் எல்லாம், அதுல எல்லாத்துலயுமே மகாத்மாக்களுக்கு என்னது, பிரகலாத் மகாராஜ், துருவ மகாராஜ், அம்பரீஷ் மகாராஜுக்கெல்லாம் பாதுகாப்பு கிடைக்குது இல்லைங்களா? அப்ப நம்மளும் என்ன ஆகணும்? கண்டிப்பா பகவானை நம்பணும், பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸ பண்ணணும், நம்மளோட சாஸ்திரத்தை நம்ம முறையா ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9.14. ஹரே கிருஷ்ணா. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ரதாः நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ மகாத்மா எப்படி இருப்பாங்க, அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு பகவானோட குளோரிஸ், குணங்கள், லீலைகள், கதைகள், இதுலயே ஆனந்தம் அவங்களுக்கு கிடைக்கும். திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு, அதாவது டிட்டர்மினண்டா இருப்பாங்க அவங்க. அந்த டிவோஷனல் சர்வீஸ்ல இன்னும் அடுத்தடு எப்படி 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி இருக்கோ, அதே மாதிரி 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தின்னு இருக்கு. அந்த 9 ஸ்டேஜஸையும் கிராஸ் பண்ணி கடைசியில கிருஷ்ண பிரேமா அப்படின்ற ஸ்டேஜ் அடையறதுதான் உன்னத நிலை. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்து சாது சங்க, பஜன கிரியா, அதே மாதிரி வரும் சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா 9 ஸ்டேஜஸ் இருக்கும். அது ஒண்ணுத்தையும் அப்புறம் வந்து அனர்த்த நிவர்த்தி அப்படிலாம் வரும். அதுல ஒண்ணா நம்ம இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் கிராஸ் பண்ணிட்டோமா, அதுதான் நம்மளோட சார்ட் பக்தியில ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு. கடைசியில கிருஷ்ண பிரேமா அப்படின்னு வரும். பகவான் மேல அன்கண்டிஷனல் அனலாய்டு லவ், அதுதான் வந்து கிருஷ்ண பிரேமா அப்படின்றதுல வரும். அந்த மாதிரி வந்து முயன்றுகிட்டே இருப்பாங்க திடமான உறுதியுடன். அதுக்கு அந்த அந்த அளவு அடையணும்னா அதுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. எனக்கு வந்தனை செய்தபடி, பகவானுக்கு வந்தனை செய்தபடி, இது பிரேயர் சொன்ன மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். எப்பயுமே பார்ட் டைம் ஜாப் கிடையாது. கிருஷ்ணர் எப்பயுமே நித்தியமா பகவானையே வழிபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பிரபுபாதெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டு நமக்கு. அவங்க வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க? எப்பயும் பகவானோட நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு உறுதியோட அதுக்காக நிறைய முயற்சிகளை செய்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்தனைகள் செய்தபடி எப்பயும் நித்தியமான பக்தி தொண்டுல தான் மட்டும் அதை அனுபவிச்ச பத்தாதுன்னு உலகத்துக்கே கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறதா இருக்கிறதுல சிறந்த டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு. இவங்கள தான் மகாத்மாக்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9.17. ஹரே கிருஷ்ணா. பிதாமஸ்ய ஜகதோ மாதா தாதா பிதாமகः வேத்யம் பவித்ரம் ஓம்கார ருக்ஸாம யஜுரேவச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. இந்த அகிலத்தோட தந்தை தாய் எல்லாத்துக்கும் அவ்யக்தம், அதாவது சித் அசித் ரெண்டுத்துக்கும் காரணம் யாரு, சோர்ஸ் யாரு அப்படின்றது பார்க்கும்போது எல்லாத்துக்கும் காரணம் அவங்கதான். தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே அப்படின்றதுங்க சொல்றாங்க. பாட்டனார்ன்ற உறவு எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா தான் என்னது செகண்டரி கிரியேஷன்ஸ் பண்ணாங்க இல்லைங்களா? விசர்கா கிரியேஷன்ஸ் எல்லாம் பிரம்மா பண்ணது, சர்கா கிரியேஷன்ஸ் எல்லாம் பகவான் பண்ணது. அப்ப பிரம்மாவை யாரு படைச்சது? பிரம்மா தான் ஃபாதர் ஆஃப் கிரியேஷன்ஸ் நம்ம பாக்குறோம் மெட்டீரியல் வேர்ல்டுக்கு. அது நம்ம ரொம்ப கான்சியஸா நோட் பண்ணணும். மெட்டீரியல் வேர்ல்ட கிரியேட் பண்ணது பிரம்மா. ஹோல் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது பிரம்மா கிடையாது. அது பகவானோட பகவான் கிட்ட இருந்து எல்லாமே அந்த சோர்சஸ் வந்து பகவான் தான் சோர்ஸ் சரிங்களா? ஆனா மெட்டீரியல் வேர்ல்ட கிரியேட் பண்ணது பிரம்மா. பிரம்மாவுக்கு ஃபாதர் யாரு? பிரம்மா ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணது யாரு? பிரம்மா தான் ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி ஆஃப் எவ்ரி யூனிவர்ஸ் மெட்டீரியல் வேர்ல்டுக்கு. அப்ப அவங்க யார்கிட்ட இருந்து வந்தாங்க? பகவான் கிட்ட இருந்து வந்தாங்க. அதனாலதான் பாட்டனார்ன்ற உறவும் நம்மளுக்கு கிடைக்குது. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. தெரிய வேண்டிய ஞானம், தெரிய வேண்டிய பொருள் யாரு? பகவான் தான். தூய்மைப்படுத்தும் பொருளும் நம்மள பியூரிஃபை பண்றதும் யாரு? பகவான் தான். நம்மளோட பாபங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து தொலைச்சு நம்மள என்ன இது பண்ணாலும் என்னது நம்மள வந்து அவ்வளவு காருண்ய குணத்தோட நம்ம என்ன பண்றாங்க? ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா? தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. இதை 7th சாப்டர்ல நம்ம
பார்த்தோம். ஓம்ன்ற பிரணவ ஒளி நான் அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே, எல்லா வேதங்களும் நானே அப்படின்னு, அதாவது ரிக் சாம யஜுர் வேதம் நானே அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.18 and 9.19. ஹரே கிருஷ்ணா. கதிர்பர்த்தா பிரபு சாட்சி நிவாச சரணம் சுகிருத் பிரபவ பிரலயஸ்தானன் நிதானம் பீஜம் அவ்யயம் தபாம்யஹமஹம் வர்ஷம் நிக்ருத்நாம்யுத்சுஜாமி ச அமிர்தம் செய்வ மிருத்யுச்ச சதசச்சாகம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். இவ்வளோ இருக்கு பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒண்ணும் தனித்தனி சாப்டர்ஸ். சரிங்களா? நானே இலக்கு, கோல். காப்பவன், எல்லாரையும் காப்பாத்துறது பகவான் தான். சரிங்களா? எல்லாம் அதோட வேலையை கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது என்னது? நம்ம இந்த வெறும் மெட்டீரியல் மட்டும் பாக்குறோம். எல்லாமே போத் ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் எல்லாமே. சரிங்களா? காப்பவன் பகவான், அதாவது காப்பவர் யாருன்னா பகவான். தலைவன், எல்லாருக்கும் தலைவன் பகவான். சாட்சி, பரமாத்மாவா இருந்து நம்ம வேணா நம்ம செய்யற தப்பு வேற யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கலாம். ஆனா மனதுல பகவான் இருக்காங்க, பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் சாட்சி பகவான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். வசிப்பிடம், நம்ம பகவான் கிட்டதான் வசிச்சு, அவங்களோட மெட்டீரியல் ஸ்பிரிச்சுவல் எல்லாமே அவங்களது தான் இல்லைங்களா? அடைக்கலம், எல்லாருக்கும் அடைக்கலம் பகவான் தான். மிக நெருங்கிய நண்பன், நம்ம யாருக்கும் ஃப்ரெண்டே இல்லைன்னே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் ஃப்ரெண்ட் இருக்காங்க. யாரு? பகவான். அதுவும் நன்மையே செய்யக்கூடியவங்க, பாதுகாப்பு தரக்கூடியவங்க. இது நம்ம இந்த மெட்டீரியல் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கலாம், நம்மளுக்கு நன்மை செய்யறவங்களா. ஆனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன ஆயிடும்? ஒரு சில மனஸ்தாபங்கள் வந்துடும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. எட்டர்னல், நித்தியமா நம்மளுக்கு நன்மையை செய்யக்கூடிய மிக நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்றதை நம்ம பாக்குறோம். நானே படைப்பு, அழிவு மற்றும் எல்லாவற்றுக்கும் ஆதாரம், அதாவது அனிஹிலேஷன், கிரியேஷன் எல்லாத்துக்கும் ஆதாரம் பகவான். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே, ஜட சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் அவங்களோட ஆப்புலன்சஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் இல்ல, படிச்சிடுறீங்களா மாதாஜி? 9.20 and 21 படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. த்ரைவித்யா மாம் சோமபா பூத பாபா யஜ்ஞைரிஷ்ட்வா ஸ்வர்கதிம் பிரார்த்தயந்தே தே புண்ணியமாசாத்ய சுரேந்திர லோகம் அஷ்னந்தி திவ்யான் திவி தேவ போகான் ते तं भुक्त्वा स्वर्गलोकं विशालं क्षीणे पुण्ये मर्त्यलोकं विशन्ति एवं त्रयी धर्ममनुप्रपन्नाः गतागतं कामकामा लभन्ते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கான, இதெல்லாம் வந்து தேவர்களை வழிபடுறவங்களுக்கான விஷயங்கள். சரிங்களா? ஸ்வர்கலோகத்தை அடைவதற்கான வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளில் இருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். சாரி. இந்த ஸ்லோகத்துல என்ன பகவான் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சொர்க்கலோகத்தை அடைவதற்கான வேதங்களை பயின்று பலன் எதிர்பார்த்து செய்யற செயல்கள், ஆனா புண்ணிய காரியங்கள். சரிங்களா? அதெல்லாம் வந்து வேதத்துல போட்டபடி தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்க செய்யறாங்க. பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். பகவானையே இன்டைரக்டா வழிபடுறது. ஏன்னா எப்படியும் எல்லாரும் தேவர்களையும் படிச்சது பகவான் தான் இல்லைங்களா? அப்ப பகவானை நேரடியா வழிபடாம இன்னொருத்தவங்க மூலியமா வழிபடுறது. இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து வேதங்கள் எல்லாம் பயின்று பயஸ் ஆக்டிவிட்டிஸும் அவங்க பண்றாங்க இல்லைங்களா? ஆனால் பாபங்களையும் தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து இந்திரலோகத்தை அடைகிறாங்க. அங்க தேவ சுகங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. பலன் நோக்கு செயல்களை செய்யறவங்க, டெமிகாட் வர்ஷிப்பர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு அவங்களோட நிலை என்ன? தேவர்களை வழிபட்டதுக்கு அப்புறம் அவங்க நிலை என்ன அப்படின்னா, அவங்க செஞ்ச பயஸ் ஆக்டிவிட்டிஸுக்கான அந்த அவ்வளோ புண்ணியங்களுக்கான நல்ல கர்மங்கள்லாம் அவங்க அனுபவிக்கிறாங்க, சந்தோஷங்களை அனுபவிக்கிறாங்க. தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்ந்தவுடன், புண்ணியத்தோட பலன் தீர்ந்ததும் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக
புலன் இன்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினையே அடைகின்றனர் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அதாவது இதர தேவர்களையும் வழிபடுறதுல, அதுவும் பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணி, புண்ணிய காரியங்கள், யாகங்கள், யஜ்ஞங்கள் பண்ணி சொர்க்கத்துக்கு போறாங்க. சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க செஞ்ச புண்ணிய காரியங்களோட அளவுகள் தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த இது பூமியிலேயே வந்து பிறந்து மறுபடியும் என்ன பண்றாங்க, இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு சுழற்சியில அவங்க வந்து அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதே மாதிரிதான் பாபம் செய்றவங்க நரகத்துக்கு போவாங்க. நித்தியமா நரகத்துல இருப்பாங்களான்னா, பாபம் தீர்ந்த உடனே, அதுக்கான தண்டனை தீர்ந்த உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, மறுபடியும் இந்த பூமியில வந்து பிறந்து அவங்க என்ன பண்றாங்க, பூலோகத்துல மறுபடியும் அவங்க பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு சுழற்சியில அவங்க வந்துடுறாங்க. யாரு இதுல மாட்ட மாட்டாங்க அப்படின்னா, யாரு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ அவங்க இந்த சுழற்சியில இருந்து வெளியில வந்துருவாங்க அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.22. ஹரே கிருஷ்ணா. அனன்யாஸ்சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, பகவானோட திவ்யமான ரூபத்தின் மேல தியானம் செய்யறவங்க என்ன அடையிறாங்க, அவங்க வந்து கலங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களோ, அதாவது தியானம், பகவானோட ரூபத்தை மனசுல தியானம் பண்றாங்க. எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க இந்த பிக்சர்ல பகவான். இந்த மாதிரி ஒரு ரூபத்தை மனசுல நிலைநிறுத்தி சங்கு சக்கர கதா பத்மம் வச்சு நம்ம என்ன பண்றோம், தியானம் பண்ணணும். பகவானோட திருமேனி அழக தியானம் பண்றது, ரூப அழக தியானம் பண்றது. கலங்கமற்ற பக்தியுடன், அனன்ய பக்தின்றது அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ். வேற எதுலயும் மனது வந்து, அதாவது எதிர்பார்த்து பலன் எதிர்பார்த்துலாம் இல்லாம தூய பக்தி. என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும். இந்த இடத்துல வேண்டியவற்றை கொடுத்தும் அப்படின்றது என்னன்னா, மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ் கிடையாது. எதுவுமே பகவானோட விஷயத்துல உடனே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பகவானை தியானம் பண்ணி நம்ம அவங்களுக்கு அன்னலாய் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா நம்மளுக்கு நிறைய செல்வங்கள் கிடைக்குமா அப்படின்னு இந்த மெட்டீரியல் கான்செப்ட்ல நம்ம யோசிக்க கூடாது. அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தோம்னா அவங்களுக்கு பக்தி மார்க்கத்தை கொடுப்பாங்க, அவங்களுக்கு நாலேஜை கொடுப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்னஸ் கிடைக்கும். அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பரிபாலிக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்ம கிட்ட இருக்கிற பக்தி, நம்மளோட நல்ல விஷயங்கள்லாம் தக்க வச்சு நம்மளுக்கு வேணுங்கிற நாலேஜையும் கொடுத்து பக்தியில நல்லா அவங்க ப்ராக்ரஸ் பண்ண வைப்பாங்க அப்படின்றதுதான் நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.23. ஹரே கிருஷ்ணா. ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே சத்தயான்விதாः தேபி மாமேவ கௌந்தேய யஜந்த்ய விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். பகவானை நேரடியா வணங்காம தேவர்கள் மூலியமா, ஏன்னா தேவர்களும் பகவானால தான் படைக்கப்பட்டாங்க. அப்போ நம்ம தேவர்களை வழிபட்டோம்னாலும் இன்டைரக்டா பகவானை தான் நம்ம வழிபடுறோம். அதுதான் வந்து இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர், குந்தியின் மகனே. ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.25. ஹரே கிருஷ்ணா. யாந்தி தேவ விரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவிரதா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபி மாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். யாரு ஒருத்தவங்க தேவர்கள்லாம் வழிபடுறாங்களோ அவங்க எல்லாம் எங்க போவாங்கன்னா தேவர்களோட அபோர்டுக்கு போவாங்க. சரிங்களா? முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வார்கள். அதாவது பித்ருக்கள் அவங்க எல்லாம் வழிபட்ட பித்ருலோகம்ன்றது கீழே அந்த 14 பிளானட்டரி சிஸ்டம்ல பூலோகத்துக்கு கீழே இருக்கும். சரிங்களா? பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். யார் ஒருத்தவங்க பூத பிரேதங்கள்லாம் வழிபடுறாங்களோ அவங்க எல்லாம் எங்க போவாங்க, அந்த பூதங்கள் எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பூலோகத்துக்கு கீழே இருக்கும். அதாவது 14 பிளானட்டரி சிஸ்டம் சொல்றோம் இல்லைங்களா, அதுல ஒரு லேயரும் ஒருத்தவங்க பிரதானமா இருப்பாங்க. பித்ருலோகம் இருக்கும், அது மாதிரி நிறைய இருக்கும். ரசத்துல தலாத்தல அப்படின்னு கீழே 7 பிளானட்ஸ் இருக்கும். அதே மாதிரி மேலேயும் பாத்தீங்கன்னா சொர்க்கம், மகரலோகம், தபலோகம், அப்புறம் சத்தியலோகம், இந்த மாதிரி எல்லாமும் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தவங்க அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் பொறுத்து அவங்க என்ன மாதிரி செயல்கள்
கர்மங்கள் செய்றாங்களோ அதுக்கு பொறுத்து அந்தந்த இடத்துக்கு அவங்க போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னிடமே வாழ்வார்கள். பகவான் கிருஷ்ணரை வழிபடும் போது நம்ம எங்க இருப்போம்? கோலோகம் வைகுண்டத்துல நம்ம இருப்போம். இருக்கலே சிறந்த இடம் பகவானை வழிபட்டு அவங்களை அடையிறதுதான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.26. ஹரே கிருஷ்ணா. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததகம் பக்த்யுபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். எப்படி கொடுக்கணும்? அன்பும் பக்தியும். கடமையேன்னு செய்யாம அன்போட ஒரு குழந்தைக்கு நம்ம கொடுக்கும்போது எவ்வளவு அன்போட கொடுப்போம். நல்லா சாப்பிடணும், நல்லா ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைச்சு. பக்தி, அதுவும் வந்து பக்தியோடையும் ஒரு இலையோ துளசி இலை, ஒரு பூவோ ஏதோ ஒரு பூ, சரிங்களா, ஒரு பழம், நீரோ தீர்த்தம் அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். அப்போ கிருஷ்ண பக்தி ரொம்ப காசுலாம் செலவு பண்ணி ரொம்ப டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யலாம். இந்த மாதிரி சப்பன் போகும் கொடுக்கலாம், நல்ல ஒரு பிளாட்டரும் கொடுக்கலாம். இல்லைனாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்புடனும் பக்தியுடனும் நம்ம நல்ல ஒரு பிளாட்டர் கொடுத்தாலும் சரி, அதே சமயத்துல ஒரு இலையோ பூவோ பழமோ நீரோ தீர்த்தமோ கொடுத்தாலும் அதுல என்ன இருக்கணும்? முக்கியமான இன்கிரீடியன்ஸ் அன்பும் பக்தியும் இருக்கணும். அப்படி இருந்துன்னா அதை பகவான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்றதுங்க சொல்றாங்க. அதனை நான் ஏற்கின்றேன். ஆக்சுவலா பகவானுக்கு ஏதோ வந்து நம்ம வந்து கொடுத்தாதான் அவங்களுக்கு சாப்பாடு அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கும் சர்வீஸ் பண்றதுக்கு நிறைய நித்திய சூரிகள் இருக்காங்க, மகாலட்சுமி இருக்காங்க, ராதாராணி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது அவங்களுக்கு நம்மள மாதிரி கிராஸ் பாடி எல்லாம் கிடையாது, பசிக்கும்னு எல்லாம் கிடையாது, சரிங்களா? அந்த தாத்பரியமே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பகவானுக்கு நம்மள மாதிரி கிராஸ் பாடி கிடையாது, பசிக்கவே பசிக்காது. அப்படின்னும் போது அதுவும் இல்லாம அவங்களுக்கு நிறைய சர்வீஸ் பண்றதுக்கு உன்னதமான சோல்ஸ் எல்லாம் இருக்கு. ராதாராணி இருக்காங்க, அவங்களும் ஒரு தடவை சமைச்சதை திரும்பி சமைச்சதே கிடையாதான். அந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம என்னோட சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன், சிக்ஷா குருஸ் எல்லாம். அப்படின்னும் போது அவங்களுக்கு செய்யறதுக்கு அவ்வளவு பேர் இருக்கும்போது நம்ம கொடுக்கறத எதிர்பார்த்துதான் பகவான் இருக்காங்களான்னா கிடையாது. ஆனா இது எதுக்காக நம்ம கொடுக்குறோம்? நம்மளோட பியூரிபிகேஷனுக்காக, நம்மளோட என்னது ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்க்காக நம்ம என்ன பண்ணணும்? இதை நம்ம கொடுக்கணும். பகவானுக்கு ஏதோ பசிக்குது நம்ம கொடுத்தாதான் சாப்பாடுன்ற அர்த்தத்துல நம்ம அதை செய்யக்கூடாது. நம்மளோட பியூரிபிகேஷனுக்காகவும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்க்காக நம்ம இதை நம்ம அவசியம் பகவானுக்கு செய்யணும். அதையும் பகவான் என்ன பண்றாங்க? அன்போட ஏத்துக்கிறாங்க. அதுதான் இருக்கலே சிறந்த, அதுதான் பகவானோட காருண்யம் குணம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்கு. அதாவது வாழைப்பழ தோலை உண்ட பரந்தாமன் அப்படின்ற ஒரு ஸ்டோரி. அதாவது விதுரர் மனைவி கிருஷ்ணருக்கு வாழைப்பழம் கொடுப்பதாக எண்ணி தோலை சமர்ப்பித்தல். அதாவது கிருஷ்ணர் வந்து சமாதானத்துக்காக வருவாங்க. எதுக்கு? ஹஸ்தினாபுரத்துக்கு வருவாங்க. அப்ப வந்து இது ஹஸ்தினாபுரத்துல வந்து அவங்க வந்து தங்க சொல்லுவாங்க பீஷ்மர் எல்லாரும். அப்போ கிருஷ்ணர் வந்து இல்ல சமாதானத்துக்கு வந்திருக்கேன், நான் இங்க தங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா விதுரர் அவங்களோட வீட்டுல போய் அவங்க வந்து ஸ்டே பண்ண போவாங்க. அப்ப எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க விதுரர் அவங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க இருக்கு ஞானி இல்லைங்களா, விதுரர் நீதினே இருக்கு, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், எது தர்மம் எது அதர்மம் எல்லாமே தெரியும். ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு சோலோ அவங்க. அப்ப அவங்களோட மனைவி வந்து பகவான் நம்ம வீட்டுக்கு வராங்களா அப்படின்ற வந்து அந்த ஒரு சந்தோஷத்துல அவங்களுக்கு வந்தோடனே அவங்களுக்கு சாப்பிடறதுக்கு என்ன பண்ணிடுறாங்களாம், அந்த அவசரத்துல அந்த சந்தோஷத்துல அந்த அன்புல வாழைப்பழத்தை கீழே போட்டு தோலை கொடுத்துட்டாங்களாம். அதையும் பகவான் என்ன பண்ணிடுறாங்க? எடுத்து அழகா அதை வந்து ஏத்துக்கிறாங்க. அதை வந்து அதுதான் அது என்ன தாத்பரியம் என்னன்னா அன்போடையும் பக்தியோடும் கொடுக்கும்போது அத பகவான் வந்து உன்னதமா ஏத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.27. ஹரே கிருஷ்ணா. யத் கரோஷி யதஷ்னாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? பழமோ இலையோ பூவோ அதை வந்து பக்தியோடும் அன்போடையும் கொடுக்கணும் அப்படின்னாங்க இல்லைங்களா? இப்ப என்ன சொல்றாங்கன்னா இதுதான் சமர்ப்பணம். நம்ம செய்யற எல்லா செயல்களையும் எதை செய்கின்றாயோ, எதை உண்கின்றாயோ, எதை படைக்கின்றாயோ, எதை கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை நீ செய்கின்றாயோ எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இதுக்கு பேர் தான் சமர்ப்பணம் அப்படின்றது அர்த்தமாகுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.29.
हरे कृष्णा। हरे कृष्ण। समोहं सर्वभूतेषु न मे द्वेषोऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. பகவான் வந்து எனக்கு பக்தி தொண்டு செஞ்சா மட்டும்தான் நான் அவங்களுக்கு சூரிய ஒளியை கொடுக்கணும், இல்லைன்னா வந்து மழை பெய்யணும். பக்தி செய்யாதவங்கள நீ வந்து சூரிய ஒளி போகாத, மழை பெய்யாத, காத்து நீ அந்த பக்கம் போகாத அப்படின்லாம் சொல்றது இல்ல. எல்லாருக்கும் சரிசமமா எல்லா விஷயத்தையும் பகவான் என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன், எல்லாருக்கும் சமம். தர்ம வழியில வந்தா பக்தி செஞ்சா உன்னதம் இல்லையா, எல்லாருக்கும் என்ன தேவையோ அத பகவான் என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துடுறாங்க இல்லைங்களா. ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரியும் யாராயினும் அவன் எனக்கு நண்பன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. பக்தியால மட்டும்தான் பகவானை நம்ம அடைய முடியும், அவங்கள நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். யசோதாமா மாதிரி அவன் என்னில் இருக்கின்றான், நானும் அவனுக்கு நண்பன் ஆகின்றேன் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு பகவான் வேணும்னா பக்தி பண்ணணும். ஏன்னா சூப்பர் எனர்ஜி, சுப்ரீம் எனர்ஜி நம்மள பாதுகாக்குது. அதுக்காக இல்ல, ஒரு தாத்பரியத்துக்கு அதுக்காகயாவது நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நம்மள பாதுகாக்குதுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்காக நம்ம பக்தி பண்ணணும். ஆனா அது எதிர்பார்த்து பண்றது அவ்வளவு உகந்தது கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 9.30. हरे कृष्णा। अपि चेत् दुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव स मन्तव्यः सम्यगव्यवसितो हि सः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். கிருஷ்ண பக்தியில ஆரம்பத்துல எடுத்தோடனே மகாத்மாக்கள் மட்டும் நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அதுலயும் பாத்தீங்கன்னா 3 ஸ்டேஜஸ் இருக்கு சரிங்களா. அப்போ ஆரம்ப ஸ்டேஜ்ல இப்ப கனிஷ்க அதிகாரி, மத்தியம அதிகாரி, அந்த மாதிரி உத்தம அதிகாரி அப்படின்னு மூணு ஸ்டேஜஸ் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எப்பயுமே ரொம்ப பெர்ஃபெக்ஷன் இருக்காது. குழந்தைங்க எடுத்த உடனே நடந்துடாது, கொஞ்சம் விழுந்து தடுமாறி ஏஞ்சி அப்படி நடக்குது இல்லைங்களா. ஆனாலும் அது என்ன பண்ணிடும், காலப்போக்குல நல்லா நடக்க பழகிக்குது இல்லைங்களா. அதே மாதிரி பக்தியில ஒரு மிகவும் மோசமான செயலை செய்தாலும் ஆரம்ப ஸ்டேஜ்ல அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.31. हरे कृष्णा। क्षिप्रं भवति धर्मात्मा सश्वश्चान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्त प्रणश्यति। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். கொஞ்சம் அப்படி ஆரம்பத்துல ஒரு சில விஷயங்களை அவங்களால கரெக்டா ஃபாலோ பண்ண முடியலனாலும், ஆனா என்ன ஆயிடுது, பக்தியில நிலைச்சு இருக்கிறதுனால அவங்களால என்ன பண்ணிட முடியுது, அந்த ஒரு நல்ல ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு வந்துட முடியும். குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றதுங்க பகவானே சொல்லிட்டாங்க அர்ஜுனர்கிட்டயும் நம்ம கிட்டயும் சரிங்களா. குந்தின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றதுங்க பகவான் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு வார்த்தை போதும் இல்லைங்களா நம்ம பக்தி செய்யறதுக்கும் பகவான் அடையறதுக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.32. हरे कृष्णा। मां हि पार्थ व्यपाश्रित्य येऽपि स्युः पापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्रास् तेऽपि यान्ति परां गतिम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள் என கீழ்குலத்தோர் சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணம் அடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். அதாவது இவங்க தான் வந்து பகவான் அடைய முடியும், இவங்க தான் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. லிவிங் என்டிட்டி சோல் அப்படின்னாலே பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம். அப்படி பண்ணி நம்ம என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். இவங்க தான் பண்ணணும், இவங்க பண்ணக்கூடாதுன்னு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. எல்லாருமே டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம், பகவானை அடைய முடியும் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.34. 34. हरे कृष्णा। मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मामे वैश्यसि युक्त्वैवम् आत्मानं मत्परायणः। ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे राजविद्या राजगुह्ययोगो नाम 9मोऽध्यायः।
सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் 9th சாப்டரோட கடைசி ஸ்லோகம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, உனது மனத்தை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி, எப்பயும் பகவான் மேல நித்தியமா நம்மளோட மனத்தை செலுத்தணும். எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து, பகவான் மேல முழுமையா நம்மளோட மனம் செயல் எல்லாத்தையும் சரிங்களா, சொல், அதாவது மனம் சொல் செயல் இது எல்லாமே பகவானுக்காக இருக்கணும் சரிங்களா. என்னை வழிபடுவாய், இவ்வாறு என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். பகவான் கிட்ட போறதுக்கான வழி எங்க பகவான் சொல்லிட்டாங்க. இதுதான் ராஜ வித்யா ராஜகுக்யம் அப்படின்றது. இதை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்ணி பகவானை அடையணும் அப்படின்னு பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு 9th சாப்டர்ல நம்ம இதுதான் பார்த்தோம். என்னன்னா பகவத் ஐஸ்வர்ய ஞானம், பகவானோட இது ஐஸ்வர்ய ஞானம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ராஜவித்யா ராஜகுக்யம் மூலமா. அப்புறம் கிருஷ்ணனை அணுகும் வழிகள், எந்தெந்த வழியில நம்ம பகவானை அடையலாம் அப்படின்றதுதான் சப்தம் கீர்த்த எந்தோமாம் அப்படின்ற ஸ்லோகம் மூலமா. பிரத்யேக பக்தியின் இனிமை, பக்தியின்ல எப்படி இனிமை இருக்கு அப்படின்றது, அதாவது இனிமையா செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப என்னது உகப்போட செய்யணும். மன்மனா பவ மத் பக்தோ அப்படின்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வாஞ்சா கல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவிந்துக்கு ஜெய். ஷிலா பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.